இது தமிழகத்திற்கான வானிலை அறிக்கை. தமிழகத்தில் டிசம்பர் 9, 10, 11 ஆகிய தேதிகளில் அதிக மழை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 3 தினங்களுக்கு, அதாவது டிசம்பர் 9, 10, 11 ஆகிய தேதிகளில் புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு நல்ல மழை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்று இரவு முதல் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் மழை துவங்குவதற்கு அதிகபட்சமாக வாய்ப்புகள் உள்ளது. வங்கக்கடலில் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெற்று அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கொண்டு அதிகபட்சமாக புதுச்சேரி மற்றும் மதுராந்தகத்திற்கு இடையே கரையை கடக்குவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் உள்ளது. இதன் காரணமாக அடுத்த 4 நாட்களுக்கு தமிழகத்தில் அதி கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. எந்தெந்த பகுதியில் அதிக மழை வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பது நான் காட்டும் இந்த மேப் வரைபடத்தை வைத்து நீங்களே அறிந்து கொள்ளலாம். இந்த வரைபடத்தை பார்க்கும் பொழுது இந்த புயலானது சென்னையில் அதிகபட்சமான 12 சென்டிமீட்டர் டு 13 சென்டிமீட்டர் மழை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. திருவண்ணாமலை, மதுராந்தகம், புதுச்சேரி இது போன்ற பகுதிகளில் கூட 16 சென்டிமீட்டர் மழை அளவு மழை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த புயலானது சற்று குறைவான மழையே தெற்கு தமிழகத்திற்கு மழை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கடந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியில் இதைவிட குறைந்த மழையே பதிவானது. தற்போது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை விட இந்த புயலானது கொஞ்சம் கூடுதல் மழை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த புயலானது கேரளாவில் கூட சுமார் 6 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் மழை அளவுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கர்நாடகாவில் கொஞ்சம் அதிக மழை எதிர்பார்க்கலாம் இந்த புயல் மூலமாக. இது போன்ற காலங்களில் இது போன்ற வானிலை அறிக்கையை அறிந்து கொண்டு விவசாயம் செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தியை அறிந்ததற்கு தயவுசெய்து இந்த சேனலை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து தினமும் இந்த செய்தியை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.